ஹாய், நான் உங்களுடைய ஷக்கீல் அஹமத். அண்டு இன்றைக்கி நான் வித்தியாசமாக ட்ரை பண்ண போகிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, vlog இல்லை, ஃபுல் கிரில் ஈட்டிங் சேலஞ்ச் பண்ணி பார்க்க போகிறேன். இது வரைக்கும் நான் சாப்பிட்டதில்லை, இன்றைக்கி தான் சாப்பிட்டு பார்க்க போகிறேன். அண்டு நம்மக்கிட்ட மைனஸ் இருக்குது, ஃபுல் கிரில் இருக்குது, அண்ட் வாட்டர் கேன் இருக்குது. ஸோ வாங்க சேலஞ்சுக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அண்டு இது உங்களுக்கு என்டர்டெய்னிங்காக இருக்கும். குண்டாகணும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை கண்டிப்பாக பார்க்கணும். குண்டாக இருக்கிறவங்க சாப்பிட முடியாத கஷ்டத்தினால வேறு வழி இல்லாமல் இதை பார்க்கலாம். அண்ட் இங்கே பாருங்கள், நமக்கு ஃபுல் கிரில் இருக்குது. இப்போ தான் என் வாழ்க்கையில் ஃபஸ்ட் டைம் ஃபுல் கிரில்லை பார்க்குறேன், கையில் தொடுறேன். அண்டு நமக்கு லெமன் கொடுத்துருக்காங்க, அண்டு ஆனியன் ஸ்லைசஸ் கொடுத்துருக்குறாங்க. ஸோ நம்ம சேலஞ்சுக்குள்ளே போகலாமா? ஃபஸ்ட்டு லெக்கில் இருந்து ஆரம்பிப்போம். லெமனை ஸ்குவீஸ் பண்ணி விட்டுக்கிறோம், அப்போ தான் கொஞ்சம் புளிப்பு இருக்கும். ஓகே, லெமனை ஸ்குவீஸ் பண்ணியாச்சு. ஸோ நானும் நிறைய வீடியோஸ் பார்த்துருக்கேன், பட்டு சாப்பிட்ணுன்னு ரொம்ப நாள் ஆசையாக இருந்துச்சு. இன்றைக்கி தான் சான்ஸ் கிடச்சிச்சு. ரொம்ப நல்லா இருக்குது, கிறிஸ்பியாக ஜூஸியாக இருக்குது. அண்ட் வித் மைனஸோடு சாப்பிடும்போது இன்னும் அதுக்கு டேஸ்ட்டு அதிகமாகுது. வரமாட்டேன்னு இருந்தால் விட்டுருவேண்ணா. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது. அண்டு பல நாள் ஆசையை இன்றைக்கி நான் தீர்த்துக்கிற போகிறேன். கட் பண்ணி தரேன்னு சொன்னாங்க, பட்டு நான் தான் இல்லை வேணாம், நான் ஃபுல் கிரில்லாகவே நான் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்ட்டு நான் வாங்கிட்டு வந்துட்டேன். ஒவ்வொரு பீஸஸையும் அப்படியே ரசித்து ருசித்து சாப்பிடணும். அண்ட் நிறைய பேர் ரொம்ப டீசென்ட்ன்ற மாதிரி இந்த எலும்பெல்லாம் கடிக்காம விட்டுருவாங்க, பட் அதில் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
பா கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடுவோம். அண்ட் குழம்புல இருக்கிறப்ப கூட இந்த சிக்கனில் இருக்கிற ஸ்கின் வந்து நல்லா இருக்காது. பட் நம்ம சிக்கன் ஃப்ரை பண்ணும்போது 65 பண்ணும்போது க்ரில்லில் இருக்கும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அண்டு ஒல்லியாக இருக்கிறவங்க குண்டாகிறதுக்கு ஒரே ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். சாப்பிட்றதுக்கு கூச்சமே படக்கூடாது. பிடிச்சதை எவ்வளோ நாள் வேணால் சாப்பிட்டுக்கலாம். வாவ், மீனில் முள் இல்லாத மீன் மாதிரி எலும்பு இல்லாத கோழி இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். கொஞ்சம் ஓவராக தான் போடணும். ஃபுல் கிரில்லாம் சாப்பிட்ணும்னா 2 நாள் பட்னியாக கிடக்கணும் போல். வரமாட்டியே. தண்ணி குடிக்கலான் இருக்கு, பட் குடித்தா சாப்பிடவே முடியாது. தோரணை படத்தில் ஆர்த்தி சொல்லியிருக்காங்க தண்ணி குடித்தா நிறைய சாப்பிட முடியாதுன்ட்டு. ஸோ நம்ம அதையே ஃபாலோ பண்ணுவோம்.
ஒரு சில கடையில் பார்த்தீங்கன்னா மைனஸ் கொடுப்பாங்க, லெமன் கொடுப்பாங்க, ஆனியன், அப்புறம் க்ரீன் சட்னி கொடுப்பாங்க, சாஸ் கொடுப்பாங்க. பட் இந்த கடையில் அவ்வளோவா கொடுக்கல. மூணு கிரில்லாம் சாப்பிடுவாங்க. பட் என்னால் ஒரு கிரில்லே சாப்பிட முடியல. ஒரு ஃபேக்ட் இருக்குது, குண்டாக இருக்கிறவங்களால அதிகமாக இனிமேல் சாப்பிட முடியாது. ஆனால் ஒல்லியாக இருக்கிறவங்க வயிறில் கேப்பு நிறையா இருக்கும். ஏன்னா இனிமேல் தான் அவங்க குண்டாக வரணும் அப்படின்னால நிறையா அவங்களுக்கு ஃபுட்டு எடுத்துக்கிறதுக்கு கெப்பாசிட்டி இருக்கும். அவ்வளோதான், இது வெறும் எலும்பு தான்.
எதுக்கு இப்படி நான் காட்டுறாங்கன்னா எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சிட்டேன் அப்படின்னு காட்டுறதுக்கு. ஒரு வழியாக சாப்பிட்டு முடிச்சிட்டேன். நான் ஏன் டைம் வச்சு சாப்பிடல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் நான் ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றேன். வேகமாக டயத்துக்குள்ளே முடிக்கணும் அப்படின்னு நான் வேகமாக சாப்பிட ஆரம்பித்தேன்னா என்னால் இப்போதைக்கு தாங்க முடியாது. ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றதுனால திகட்டி வாமிட் வந்துருச்சுன்னா அப்புறம் வீடியோவே ஸ்பாயில் ஆயிரும். ஸோ ஃபஸ்ட் டைம்ன்றதுனால நான் வந்து சும்மா சேலஞ்சு என்னால் சாப்பிட முடியுமா அப்படின்னு நான் உங்களுக்கு நான் காட்டியிருக்கேன். என்னால் ஃபுல் கிரில்லு இனிமேல் சாப்பிடணுன்ற ஆசையாக இருக்காது. ஏன்னா உள்ளே வந்து வேக மாட்டேது. நம்ம நார்மலாக இது வரைக்கும் நான் சில்லி சிக்கன் மஞ்சூரி அந்த மாதிரி தான் நான் சாப்பிட்ருக்கேன். ஃபுல் கிரில்லு நான் சாப்பிட்டதில்லை. உள்ளே வந்து வேகாமல் இருக்குது. உள்ளே அந்த ஸ்பைசஸ் வந்து வெந்திருந்தாலும் அந்த ஸ்பைசஸ் வந்து உள்ளே இல்லை, ஜூஸியாக இருந்துச்சு. ஆனால் இன்னுமே மைனஸு ½ பவுல் கிட்ட இருக்குது. அது வேறு எக்குனால அது செஞ்சதுனால கொஞ்சம் திகட்ட ஆரம்பிக்குது. ஒரு வழியாக நான் முடிச்சிட்டேன். அண்டு சகில்ஸ் இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போல் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸோட உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஷக்கீல் அஹ்மத். பாய்.